வணக்கம். நம்ம இன்னைக்கு இன்னொரு ஷார்ட் வீடியோ பார்க்க போறோம். நம்ம இருமல் சளிக்கு குணமாறதுக்கு ஒரு சிரப்பு பார்க்க போறோம். சிரப் எப்படி செய்யறதுன்னா, இது ஓமத்தலை, வெத்தலை, ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள், இந்த 5 பொருள் வச்சு நம்ம ஒரு கஷாயம், ஒரு சிரப்பு ரெடி பண்ணுவோம். அந்த சிரப்பு ரெடி பண்ணி தான் நம்ம டெய்லி குடிச்சோம்னா நம்ம இருமல் சளி எல்லாமே கம்மியாகும். நமக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.